நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து சாம்சங் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு. இது வந்து கேப்லரி வந்து கட் ஆகிடுச்சு. அதனால் இது வந்து கேப்லரி வந்து தனியாக வந்து அட்டாச் பண்ணுறேன் இந்த ஃப்ரீசர் பாக்ஸில். இது எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஃப்ரிட்ஜில் கண்டென்சரும் கேப்லரி லைனும் இன்சைடில் இருக்கும், வெளியில் தெரியாது. அந்த லைன் வந்து பின்னாடி வரும்போது கேப்லரியோட லென்த்து பார்த்தீங்கன்னாக்கா 3 இன்ச்சு தான் இருந்தது. அது லென்த்து பத்தலை எனக்கு. ரெண்டாவது அது எனக்கு கட் ஆகிடுச்சு. அதனால் நான் புது கேப்லரியை வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணுறேன். அதை எப்படி அட்டாச் பண்ணுறேங்கிறத பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம ஃப்ரீசர் பாக்ஸை அப்படியே கழட்டி தொங்க விட்டுட்டு இது வெளியில் எடுத்தோம்னாக்கா செக்ஷன் லைனும் நம்ம வெல்ட் அடிக்கிற மாதிரி வந்துடும். அதனால் எனக்கு வந்து செக்ஷன் பைப்பு நல்லா இருக்குது, கேப்லரி மட்டும்தான் கட் ஆகிருக்கு. அதனால் அந்த கேப்லரி லைனை தனியாக கட் பண்ணி அந்த பழசை எடுத்துட்டேன். இப்போ வெல்ட் அடிக்கும்போது அந்த காப்பர் டு அலுமினியம் ஜாயிண்ட்டில் நல்லா துணி பஞ்சு நல்லா சுற்றிக்கிங்க. சுற்றிட்டு தான் நம்ம வந்து வெல்ட் அடிக்கணும், கேர்ஃபுல்லாக அடிக்கணும். ஏன்னா இதை நம்ம உள்ளே அடிக்கிறது. அதனால் அடித்து முடிச்சிட்டேன். இதில் கேப்லரி பார்த்தீங்கன்னாக்கா செக்ஷன் பைப்போட ஒரு பின்னல் போட்டு வெளியில் எடுத்திருப்பேன். காரணம் என்னன்னு சொன்னாக்கா அந்த கேபிளில் வர ஹீட்டை வந்து இந்த செக்ஷன் பைப்பில் வர கூலிங் வந்து குறைக்கும். அதனால் எப்போ நீங்கள் வந்து இது மாதிரி கேப்லரி மாற்றினாக்கா செக்ஷன் பைப்போடு நல்லா சுற்றி விட்டு வெளியில் கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு எஃபெக்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஒரு ஹோல்ஸ் போட்டு வெளியில் எடுத்துட்டேன். அதை வந்து கட்டாகாமல் இருக்கிறதுக்கு, பாடியோடு கட்டாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சிலிவு ஒன்று அதில் போட்டு அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இப்போ கேஸ் சார்ஜிங் பண்ணிகிட்ருக்கிறேன். நமக்கு வேலை வந்து பர்ஃபெக்டாக முடிஞ்சு போச்சு. கூலிங்கு ஓகே. கண்டென்சர் மாற்றிருக்கிறேன். கேப்லரி லைனை வெளியில் இழுத்து தள்ளியிருக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னாக்கா புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாம் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது மாதிரி பயனுள்ள அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்து கமெண்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.